கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர் மழையால் அருமனை அருகே சூட்டூர்கோணம் காட்டுக்குளம் நிரம்பி உடையும் நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் மனுவிடம் கேட்கலாம். மனு, அந்த ஏரியின் தற்போதைய நிலை என்ன? ஒருவேளை ஏரி உடைந்தால் மக்கள் பாதிக்கப்படாத வண்ணம் வகையில என்னென்ன நடவடிக்கை எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு? ஆனந்தி, அதாவது குமரி மாவட்டத்தில் இந்த தொடர் மழை காரணமாக மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் குடியிருப்பு பகுதிகளிலும் விவசாய நிலங்களிலும் தண்ணீர் ஏறி பொதுமக்கள் பல்வேறு வகையில் பாதிக்கப்பட்டு வரும் நிலையில்தான் தற்போது அருமனை அருகே அதாவது விவசாயத்துக்கும் அந்த பகுதி மக்கள் குளிப்பதற்குமாக சூட்டூர்கோணம் பகுதியில் இருக்கக்கூடிய குளம், அதாவது இந்த குளம் என்பது 1 ஏக்கர் பரப்பளவை கொண்ட குளம். இந்த அருமனை பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய இந்த குளத்தில் தண்ணீர் நிரம்பி தற்போது குளத்தை அதாவது அந்த குளம் தாண்டி வெளியே செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உள்ளது. அதாவது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மறுகால் தண்ணி போகக்கூடிய பகுதிகளை ஆக்கிரமித்து உள்ள நிலையில் இந்த குளமானது தற்போது குளத்தை மறுகால் விட்டு தண்ணீர் செல்லாமல் குளத்தை நிரம்பி தண்ணீர் வெளியே செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட குடியிருப்பு பகுதிகள் வழியாக தனியாருக்கு சொந்தமான நிலத்தின் காம்பவுண்ட் சுவரை இடித்து இந்த குளம் தண்ணீர் வெளியே வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நமக்கு அந்த பகுதியிலே நேரில் சென்று பார்க்க முடிந்தது. அந்த குளத்தினுடைய தண்ணீர் அழுத்தத்தால் அந்த தனியாருக்கு சொந்தமான காம்பவுண்ட் சுவரை இடிந்து அந்த சுவர் வழியாக அந்த சுவரினுடைய அடிப்பகுதியாக தண்ணீர் வெளியேறி கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக அருமனை பேரூராட்சி நிர்வாகத்துக்கு நேற்று முதலே இந்த பகுதி மக்கள் தகவல் தெரிவித்தும் பேரூராட்சி நிர்வாகத்தினுடைய எந்த அதிகாரிகளுமோ யாருமே அந்த பகுதியில் போய் இந்த உடைப்புக்கு, அதாவது இந்த உடைப்பு ஏற்படும் பகுதியை பாதுகாத்து பலப்படுத்தி இந்த வெறும் விபத்து ஏற்படாமல் இருப்பதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை அந்த பகுதி மக்கள் எழுப்பியுள்ளது. இந்த குளத்தில் உடைப்பு ஏற்பட்டால் தற்போதும் மாவட்டத்தினுடைய, குறிப்பாக மேற்கு மாவட்டத்தினுடைய இந்த அருமனை உட்பட பல்வேறு பகுதிகளில் விட்டு மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் மேலும் குளத்தில் தண்ணீர் அதிகமாக வந்து கண்டிப்பாக இந்த பகுதியில் உடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. இந்த உடைப்பு ஏற்பட்டால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதனால் உடனடியாக அவர்கள் பேரூராட்சி நிர்வாகம் இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக உள்ளது. தற்போதைய தகவல்களுக்கு நன்றி மனு.